இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரெட் வெஜ் பீஸா நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து 4 பீஸா எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் சீஸ் வந்து துருவி வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் அளவு பாயில் பண்ணியிருக்க ஸ்வீட் கார்ன், 3 ஸ்பூன் கேரட் வந்து சீவி வச்சுருக்கேன். இது வந்து கேப்சிகம் 3 ஸ்பூன் அளவு, தேவையான அளவு எண்ணெய், ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். சாஸு 4 ஸ்லைசஸ் வந்து சீஸ் வந்து ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர், ஓரிகனோ பவுடர், சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நான் காஞ்ச மிளகாய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பேன் நல்லா சூடாகிடுச்சு. ப்ரெட்டோட ஒரு சைடு மட்டும் வந்து டோஸ்ட் பண்ணுறேன். ஒரு 1 மினிட் வந்து சிம்மில் வச்சு டோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக டோஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப வந்து டோஸ்ட் பண்ணோன்னா இந்த அளவுக்கு டோஸ்ட் பண்ணால் போதும். எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ப்ரெட்டு வந்து இந்த அளவுக்கு டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அதே பேனில் வந்து எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அது லைட்டாக வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க இந்த கார்னு, கேப்சிகம், கேரட்லாம் வந்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆட் பண்ணுறேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் வந்து லைட்டாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து பவுல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஃபில்லிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ப்ரெட் எடுத்து வச்சுருக்க பட்டர் வந்து மேலே தடவுங்க. பட்டர் இப்படி தடவிட்டு மேலே வந்து டொமேட்டோ சாஸ் வந்து மேலே அப்படியே அப்ளை பண்ணுங்க. நாலு சைடு நல்லா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நான் வந்து ஸ்லைசஸ் வந்து சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்லைசஸ் சீஸ் எடுத்து இது மேலே இப்படி அப்ளை பண்ணிக்கிறேன். இப்படி அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த காய் வந்து இது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் இது மேலே வந்து பெப்பர், அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு, அப்புறம் வந்து நான் ஆட் பண்ண வேண்டியது மேலே அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து துருவி வச்சுருக்க இந்த சீஸ் வந்து ஆட் பண்ணிடுறேன். உங்களுக்கு எவ்வளோ சீஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நிறையா கூட ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் ஆட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் வந்து காய் வந்து அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து பேன் வந்து ஹீட்டில் இருக்குது. அதனால் இப்படி வைக்கிறேன். பொறுமையாக வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு தட்டு போட்டு இதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. 2 மினிட்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. 2 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மூடி வந்து எடுத்துடலாம். எடுத்து சீஸ் வந்து மெல்ட் ஆகிருந்தால் எடுத்துடலாம். இதுக்குள்ளே சீஸ் மெல்ட் ஆகிருக்கான்னு செக் பண்ணுங்கள்.
சீஸ் நல்லா மெல்ட்டாயிருக்கு. இது போல் பிளேட் தனி தட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து ரிமைனிங் இருக்க இந்த 3 ப்ரெட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதே போல் ஒன்று ஒன்றா வந்து நம்ம 2 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து உங்களுக்கு 4 பிஸா வந்து ரெடி பண்ணியாச்சு. ப்ரெட் பிஸா வந்து டோஸ்ட் பண்ணி இப்போ எடுத்தாச்சு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்களுக்கு இந்த பார்த்திங்கன்னா சீஸ் நல்லா மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். மெல்ட் ஆகி கேரட் நல்லா உங்களுக்கு தெரியுது. அதே போல் வந்து பேக் சைடு நல்லா உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். சீஸ் பார்த்திங்கன்னா சீஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, நன்றி.